ஜாலியாக குளிச்சு என்ஜாய் பண்ணுறதுக்கு வந்து ஒரு தரமான ஸ்பாட் இது. இப்போது இந்த மாதிரி ஹிடன் வாட்டர் ஃபால்ஸ் இல்லை ஹிடன் பிளேசஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஆட்கள் நிறைய பேர் வந்து வீடியோஸ் எல்லாம் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி பிளேஸுக்கெல்லாம் போகும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இப்போ நாங்கள் போன ஸ்பாட்லேயே தண்ணி எப்போ ரைஸ் ஆகும்னே தெரியாது. இப்போது அங்கே நம்மளை நாம தான் பார்த்துக்கணும். எந்த அளவுக்கு சேஃபாக விளையாண்டுட்டு வெளியே வந்துடுறோமோ அவ்வளோ நல்லது. இல்லை நான் ஆழத்துக்கு தான் போவேன் அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா